வானத்துல சுதந்திரமா பறக்க வேண்டிய ஒரு உயிர் இன்னைக்கு ஒரு நூலுக்குள்ள சிக்கி உயிருக்கு போராடுச்சு. சென்னை எண்ணூர் நேதாஜி நகர் பகுதியில தென்னை மரத்து மேல காத்தாடி நூலுல சிக்கி துடித்து கொண்டிருந்த ஒரு காகம். ஒவ்வொரு நொடிக்கும் அதன் உயிர் போகுமோ அப்படிங்கிற பயம். ரெக்கைய அசைக்க முடியாம அந்த உயிர் உதவி கேட்டு காத்திருந்துச்சு. அந்த நேரத்துல வந்தவங்க தான் தீயணைப்பு துறையினர். ஒரு மனித உயிரை காப்பாற்றுவது போல ஒரு சிறிய உயிரையும் கவனமா மீட்டாங்க. ரெக்கையில சிக்கி இருந்த அந்த கொடிய நூலை மெதுவா அகற்றி மீண்டும் வானத்தை நோக்கி பறக்க வச்சு அந்த தருணம், அது ஒரு காகம் பறந்தது மட்டும் இல்லைங்க, மனித தன்மை இன்னைக்கும் உயிரோடு இருக்கிறது அப்படிங்கிறதுக்கான சான்றுதாங்க அது. ஒரு சிறிய கருணை ஒரு உயிரையே மீண்டும் பறக்க வச்சிருக்கு.